வட ஆப்பிரிக்க நாடான லிபியாவில் ஏற்பட்ட புயல் கனமழையால் 2 அணைகள் உடைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில் 5300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். 10,000 பேரை காணவில்லை என்று அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய தரைக்கடலின் ஒரு பகுதியான அயோனியன் கடல் பகுதியில் உருவான இந்த டேனியல் புயல் கடந்த 10ஆம் தேதி 165 கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடந்ததை அடுத்து பெய்த மழையால் கிழக்கு லிபியா பகுதியில் டெர்னா நதியில் கட்டப்பட்டிருந்த 2 அணைகள் உடைந்து வெள்ளப்பெருக்குக்கு வழிவகுத்தது. லிபியாவின் கிழக்கு அரசாங்கத்தின் உள்துறை அமைச்சகம் குறைந்தது 5300 பேர் இறந்திருக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறது. மேலும் லிபியாவில் உள்ள சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் தலைவர் டேமர் ரமடான் ஜெனீவாவில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இறந்தவர்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமானது என்று விவரித்தார். புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகள் மனித உயிர்கள் மட்டுமின்றி மக்களின் வீடுகள், வாகனங்கள், நகரத்தின் சாலைகள் கடும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. டெர்னாவில் உள்ள மருத்துவமனைகள் இனி இயங்காது என்று தெரிவித்த அவசர மற்றும் ஆம்புலன்ஸ் சேவை செய்தி தொடர்பாளர் ஒசாமா அலி, மருத்துவமனைகளின் பிணவறைகள் நிரம்பிவிட்டதாகவும் பிணவறைகளுக்கு வெளியிலுள்ள நடைபாதைகளில் சடலங்கள் போடப்பட்டிருப்பதாகவும் கூறினார். எனவே புயல் மற்றும் கடும் வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்ட பேரழிவை சந்தித்த லிபியா தேசத்தின் ஜனங்களுக்காய் நாம் ஜெபித்துக் கொள்வோம். வெள்ளத்தால் காணாமல் போனவர்கள் உயிருடன் மீட்கப்பட ஜெபித்துக் கொள்வோம். உறவினர்களையும் வீடுகளையும் இழந்து கண்ணீரோடு வீதிகளிலும் முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு தேவன் ஆறுதல் செய்யும்படியாய் நாம் ஜெபித்துக் கொள்வோம். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாட்டிலும் பேரழிவுகள் தீவிரமாய் வந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவிக்கிறது. ஆகையால் நாம் மனம் திரும்பி ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாய் காத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.